ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சேஃப் பிளம்பிங்கில் நாம் இன்றைக்கி ஒரு 3-in-1 வால் மிக்சர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பிளம்பர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், இந்த 3-in-1 வால் மிக்சர் இன்ஸ்டால் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஏன்னா அக்யூரேட்டாக இருக்கணும் மெஷர்மெண்ட்ஸு. ஆனால் அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் சுலபமாக பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க. 2-in-1 வால் மிக்சரில் ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர், ஷவர் அண்ட் ஸ்பவுட் இருக்கும். அதை டேப்பை தான் ஸ்பவுட்டுன்னு சொல்லுவாங்க. 3-in-1 வால் மிக்சரில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஷவருக்கு ஒரு அடிஷ்னல் ப்ரொவிஷன் இருக்கும். 3-in-1 வால் மிக்சர், ஒரு ஹேண்ட் ஷவர், ஹாக்ஸா பிளேட், டெஃப்லான் டேப் வாங்கியாச்சு. இந்த வால் மிக்சர் தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். கோல்டு வாட்டர், ஹாட் வாட்டர், ஹேண்ட் ஷவர், டேப்பு, மேலே ஷவருக்கு போகிற அவுட்லெட். ப்ளம்பிங் ஒர்க் இதுக்கு எப்படி இருக்கணுன்றதை பார்க்கலாம். நம்ம வாட்டர் டேங்க்லேருந்து வர தண்ணி, கோல்டு வாட்டர் இங்கே வரணும், ஹீட்டர்லேருந்து வர தண்ணி இங்கே வரும். இந்த 2 வாட்டர் இன்புட்லேருந்து தான் மேலே ஷவருக்கு போகும். இந்த பழைய ஷவரையும் நாம் இப்போ மாற்றிடுவோம். டைல்ஸை உடைச்சி நாம் பண்ண ப்ளம்பிங் ஒர்க்கை முதல்ல சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிடுறோம். அது மேலே இப்போ டைல்ஸையும் ஒட்டிடுறோம். இந்த சிமெண்ட் காயறதுக்குள்ளே பழைய ஷவரை கழட்டிட்டு புது ஷவர் யூனிட்டை இப்போ மாட்டிடலாம். இந்த எண்டு செவுத்துக்குள்ளே போகிறதுனால அதில் கொஞ்சம் நூல் சுற்றிட்டு ஷெல்லாக் போட்டோன்னா நல்ல சீல் ஆயிரும். செவுத்துக்குள்ளே இன்டர்னலாக எங்கேயும் லீக்ஸ் இருக்காது. வெளியில் இருக்கிறதுக்கெலாம் நாம் டெஃப்லான் டேப் யூஸ் பண்ணாலே போகிறோம். அதை வச்சு இந்த ஷவர் கேப்பையும் நான் இப்போ போட்டுடுறேன். நாம் அடுத்து பார்க்க போகிறது தான் முக்கியமான ஸ்டெப்பு. வால் மிக்சர் கனெக்ட் பண்ணி அது வழியாக வர தண்ணி மேலே ஷவருக்கும் போகிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். வால் மிக்சருடைய அடாப்டர்ஸ் முதல்ல நாம் ஃபிட் பண்ண வேண்டியிருக்கும். இதில் டைல் எங்கேயா இடிச்சதுன்னா அதை நம்ம ஃபைல் பண்ணிடலாம். இந்த இன்ஸ்டலேஷன்லேயே ரொம்ப முக்கியமான ஸ்டெப் இது தான். வால் மிக்சருடைய 2 வாட்டர் இன்லெட்டுடைய டிஸ்டன்ஸ் என்னன்னு பாருங்கள். ஜென்ரலாக 15 சென்டிமீட்டர் இருக்கும். இந்த அடாப்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டக்க எடுத்துகிட்டு வந்தால் 11 சென்டிமீட்டர்ஸு. அது எஸ் ஷேப்பில் இருக்கிறதுனால இப்படி திருப்பி வச்சிங்கன்னா 19 சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் போகும். ஸோ நம்ம யூனிட்டை ஃபிக்ஸ் பண்ணச்சு 15 சென்டிமீட்டர்ஸ்க்கு கரெக்டாக இதை செட் பண்ணணும். அந்த ஹைட்டும் ஒரே சமமான அளவில் அந்த ஹைட்டும் இருக்கணும். 15 சென்டிமீட்டர்ஸ் அக்யூரேட்டாக வரணும். இந்த ஸ்பிரிட் லெவல் யூனிட்டில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பபுள் தெரியும். அந்த பபுள் நடுவில் இருந்ததுன்னா 2 ஒரே ஹைட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த கனெக்டரில் இப்போ நூல் சுற்றிட்டு ஷெல்லாக் போடுறேன். நல்லா சீல் ஆயிருன்றதுக்காக. வாட்டர் லீக் எதுவும் இருக்காது நமக்கு அப்புறமா செவத்துக்குள்ளேயும். இந்த 2 கனெக்டரையும் ஒரே லெவலில் வச்சு கரெக்டாக 15 சென்டிமீட்டர்ஸ் வித்தில் வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்பு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பும். அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணான்னு பார்க்குறதுக்கு டெம்பரரியாக அந்த யூனிட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பிரிட் லெவல் வச்சும் செக் பண்ணியிருக்கிறேன், நேராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த யூனிட்டை டெம்பரரியாக இப்போ கழட்டி வச்சிடுறேன். இப்போ வாட்டர் லீக்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுறேன். எங்கேயும் வாட்டர் லீக்கும் இல்லை. இப்போ ஒயிட் சிமெண்ட் போட்டு பேக் பண்ணிடலாம். ஒயிட் சிமெண்ட் வந்து ஜஸ்ட் ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு வெட் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா ரொம்ப க்ளீனாக முடிச்சிடும். பட் ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா அதுக்கு மேலே ஒரு கேஸ் போட்டுருவோம். இந்த மாதிரி யூனிட்டை திரும்ப டெம்பரரியாக கனெக்ட் பண்ணிவிட்டு எதாவது லீக்ஸ் இருக்கான்னு பார்க்குறேன், டேப் ஒழுங்காக வேலை செய்தான்னு பார்க்குறேன். எல்லாம் ஒழுங்காக இருக்குது. இந்த யூனிட்லேருந்து ஒரு சின்ன அயர்ன் பைப் தான் மேலே ஷவருக்கு போகுது. அந்த அளவு என்னன்றதை கரெக்டாக மெஷர் பண்ணி ஹாக்ஸா பிளேடில் கட் பண்ணுறேன். அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நட்டும் வாஷரும் போட்டுட்டு 2 சைட்லேயும் டேப்பில் அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ நாம் யூனிட்டை ஃபிட் பண்ணிடலாம். டேப்பை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா எங்கேயும் லீக் ஆகலை. அடுத்து ஸ்பவுட்டில் ஹேண்ட் ஷவரை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஹேண்ட் ஷவர் வந்து தலைக்கு மேலேயே ரெகுலர் ஷவர், ஹெட் ஷவர் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து சைடில் வச்சுக்கலான்னு ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். டைல்ஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரில் பண்ணிவிட்டு இப்போது அந்த ஹேண்ட் ஷவருடைய ஹோல்டரை ஃபிட் பண்ணிடுறேன். கோலர் பிராண்டுடைய ஹேண்ட் ஷவர், அப்புறம் இந்த ஹோல்டர் வந்து ரொம்ப ஸ்டர்டியாக எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஹேண்ட் ஷவர்லேயும் டிஃப்ரெண்ட் மோட்ஸ் வேறு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் 3-in-1 வால் மிக்சரை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி பாருங்கள். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா அதில் வர சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது பாருங்கள். ஆஹா, சூப்பராக இருக்கும். அது நீங்கள் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலன்னா
ஒரு டிஸ்லைக்கை போட்டு விடுங்க, பரவாயில்ல. நன்றி, வணக்கம். Don't forget to give your feedback about this video in the comment section below. Subscribe to my channel and click on the bell icon to get instant notification of my new videos. Thanks for watching.